எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கார்த்திக் vlogs. இந்த வீடியோ வந்து இன்ஸ்டன்ட் பாட் அன்பாக்சிங் வீடியோ. அதுக்கப்புறம் வந்து சிம்பிளாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் இன்ஸ்டன்ட் பாட் வந்து யூஎஸில் இருக்கும் போது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து அது ரொம்ப கன்வீனியண்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்ததுனால மறுபடியும் நாங்கள் இங்கே நெதர்லாண்ட்ஸ் மூவ் ஆன பிறகு இன்ஸ்டன்ட் பாட்டை மறுபடியும் வாங்கினோம். ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் அன்பாக்சிங் பார்ட்ஸ் எல்லாம் வந்து நான் காமிச்சிட்டு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆனால் பழைய வீடியோ பார்த்திங்கன்னா சேனலில் இருக்குது, ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். அது அன்பாக்சிங்கு, வாட்டர் டெஸ்ட் எப்படி பண்ணுறது, ரைஸ் எப்படி வைக்கிறது சிம்பிளாக, ஸோ இதெல்லாம் வந்து நான் அந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். அண்டு வந்து பார்ட்ஸ் இதில் எப்படி இது பண்ணுறது அது எல்லாமே வந்து நான் வந்து பழைய வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சேனலோட லிங்க்கில் இருக்கும். ப்ளஸ் வந்து நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் இங்கே கார்ட் கிளிக்ஸையும் வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்க்கறதுனா பார்க்கலாம். ஸோ யூஎஸில் வாங்கினதும் இங்கே யூரோப்பில் இங்கே நெதர்லாண்ட்ஸில் வாங்கினதும் ஒன்று போல் தான் இருந்தது. எல்லாமே சேம் தான். எலக்ட்ரிக்கல் கார்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இங்கே ரெண்டு கொடுத்துருந்தாங்க. மற்றபடி எல்லாமே ஒரே ஐட்டம்ஸ் தான் உள்ளே வந்து அன்பேக் பண்ணால் இருந்தது. இதுதான் அன்பேக் பண்ணி இதெல்லாம் தான் இருந்தது. அன்பாக்ஸ் பண்ண பிறகு நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து வாட்டர் டெஸ்ட்டு தான் பண்ணேன். ஸோ இது வாட்டர் டெஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். வாட்டர் டெஸ்ட் முடிஞ்ச பிறகு மேனுவலாக வந்து நான் வெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த பட்டன் பார்த்திங்கன்னா அந்த உள்ளே புஷ் ஆன பிறகு ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நம்ம இன்ஸ்டன்ட் பாட்டை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ பழைய வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அடுத்து பார்த்திங்கன்னா நான் இன்னர் பாட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சாட்டே மோடில் வந்து 30 மினிட்ஸ் வந்து டிஃபால்ட்டாக செட் ஆகிருக்கும். ஸோ நான் சாட்டே மோடில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு ஸ்பைசஸ் உங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன ப்ரெஃபரன்ஸாக ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து ஸ்பைசஸ் ஃபஸ்ட்டு நான் ஆட் பண்ணிவிட்டு நான் மேரினேட் பண்ண சிக்கனை வந்து இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 5-6 நிமிஷம் நீங்கள் நல்லா வேக வச்சுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கில் நான் 5 மினிட்ஸ் வந்து லோ செட்டிங்கில் 5 மினிட்ஸ் ப்ரெஷர் குக் வச்சுருந்தேன். மேலே இருக்கிற அந்த லாக்கை வந்து வெண்ட்டோட லாக்கை வந்து லாக் பண்ணுறதுக்கு மறக்காமல் பண்ணிவிடுங்க. பழைய வீடியோவில் நான் வச்சுருந்த இன்ஸ்டன்ட் பாட் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகும். இது வந்து மேனுவலாக நம்ம திருப்பி விடணும். அப்போ தான் வந்து வெண்ட் வந்து லாக் ஆகிருக்கும். சிக்கன் ப்ரெஷர் குக் ஆன பிறகு நான் வெண்ட்டை வந்து மேனுவலாக ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ பட்டன் வந்து உள்ளே போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ண போகிறேன். இப்போ வந்து அந்த பட்டன் வந்து உள்ளே போயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம லிட்டை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வாட்டரியாக இருக்குது. இப்போ நீங்கள் திரும்பவும் சாட்டே மோடில் 30 மினிட்ஸ் ஆன் ஆகும். சாட்டே மோடில் இந்த வாட்டர் எவாப்ரேட் ஆகிற வரைக்கும் நல்லா இதை வந்து இன்னும் கொஞ்சம் திக்காக உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா திக்காக வாட்டர் எல்லாம் எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு குக் பண்ணிடணும். வாட்டர் எவாப்ரேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் பாதி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். கீழே ஒரு லேயர் சிக்கன் போட்டுட்டு மேலே ரைஸு இது வந்து 90% குக் ஆகிடுச்சு ரைஸு. ஸ்பைசஸ்லாம் போட்டு குக் பண்ணியிருப்பேன். சால்ட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டு குக் பண்ணியிருப்பேன். ஸோ அது மேலே வந்து சேஃப்ரான் வாட்டர்
அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ட்ரைடு மின்ட் லீவ்ஸ் இருந்தது என்கிட்ட. அதனால் அதை போட்டிருந்தேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். எல்லாமே உங்களோட சாய்ஸ் தான். லெமன் எங்களுக்கு நடுவில் வரும்போது எங்களுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் நான் லெமன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு லேயர் வந்து திரும்ப சிக்கன் வச்சுட்டு மேலே வந்து திரும்ப ரைஸ் ஒரு லேயர் போட்டிருந்தேன். இது வந்து இந்த இன்ஸ்டன்ட் பாட்டில் மேக்ஸ் லெவல் வரைக்கும் தான் நம்மளால் வந்து அதை ஃபில் பண்ண முடியும். அதுக்கு மேலே வரைக்கும் வரக்கூடாது. ஸோ அந்த அந்த லைனை வந்து பார்த்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் saffron வாட்டர், லெமன், ட்ரைடு மின்ட் லீவ்ஸு, ஃப்ரைடு ஆனியன், உங்களுக்கு நீங்கள் என்ன ஃப்ரை பண்ணி வச்சுருக்கீங்களோ நட்ஸ் கூட போடலாம். அது மாதிரி என்ன உங்களுக்கு ஃப்ளேவர்ஃபுல்லாக என்ன ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஆட் பண்ணிவிட்டு கீப் வார்ம் ஸ்டேட்டில் 10 to 15 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து இதை தம் போட்டு வைக்கலாம். இது வந்து ஏர் லாக் பண்ணிவிடுங்க, தம் போட்டு வைங்க. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா சூடாக வந்து தம் போட்டு வைக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து நீங்கள் கீப் வார்ம் ஸ்டேட்டில் வச்சுருந்தீங்க, கீழே வந்து பேர்ன் ஆகுது அப்படின்னாலும் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் பாட் வந்து கீழே ஃபுட்டு பேர்ன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எரர் காட்டும். அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸையும் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.